உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு உனக்கென எழுது ஒரு வரலாறு உனக்குள்ள சக்தி இருக்கு அதை புசிப்பிட வழிபாரு சுபவேளை நாளை மாலை சூடிடு அட எவனுக்கு என்ன குணம் எவனுக்கு என்ன பலம் கண்டதில்லை ஒருவருமே ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண்முடிக்கும் அதுவரை பொறுமனமே சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு எம்பேரு படையப்ப இடப்பட்ட நடையப்ப என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்ப நெஞ்சில் 6 படையப்ப பின்னால் 100 படையப்ப யுத்தம் கொண்டு வருகையில் 10 வீரல் படையப்பா